மக்களே சக்ஸஸ் தலை ஹால் புரியலைங்க, அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. இதுக்கு ஆகஸ்ட் 22 and 23 வந்து மறக்க முடியாத நாள் ஆகி போச்சுங்க. அவ்வளோ ஒரு ஹாப்பி. இங்கே பாருங்களேன், ஆகஸ்ட் 22 வந்து இந்த கொக்கோ ட்ரீக்கு வந்து ஆலோவேரா வெட்டிங் ஏஜென்ட் கொடுத்தோம். ஞாபகம் இருக்கா? ஸ்க்ரீனில் மேலே தெரியுது, பார்த்துக்குங்க. இந்த நியூ ஷூட் அப்போ கிடையவே கிடையாது சரியா. 23 அன்னைக்கு பொட்டாசியம் சாம்பல் கொடுத்தோம். இப்போ 11 நாளில் பாருங்கள், நியூ ஷூட் வந்து எவ்வளோ அழகாக புது குருத்துகள் வந்துருக்கு பார்த்தீங்களா. நிறைய பேர் கேட்டிங்களே, இது துளுத்துதா, இது தப்பிச்சுதா அப்படின்னு அப்டேட் பண்ணுங்கள் சிஸ்டர் அப்படின்ட்டு. எப்படிங்க நடக்காமல் போகுமா? ஸோ நீங்களாம் நோட் பண்ணிக்கிங்க. இந்த மாதிரி இலைகள் திடீர்னு காஞ்சு போச்சு அப்படின்னா இமீடியட்டாக ஆலோவேரா வெட்டிங் ஏஜென்ட் கொடுங்க. அடுத்து வந்து சாம்பல் கொடுங்க. அப்புறம் அடுத்த நாள் மறக்காமல் தண்ணி ஊற்றுங்க. வந்துருவா. ஹாப்பி கார்டனிங்.